அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கணேஷ். நெறைய பேரு நம்ப ஏதாவது ஒரு ட்ராவல் பண்றோம் அப்டின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்டின்னா நம்ம முதல்ல சூஸ் பண்ற ஒரு ஆப்ஷன், அதாவது நம்மகிட்ட காரே இருந்தாலும் சரி, இல்ல டெம்போ ட்ராவலரே இருந்தாலும் சரி, நம்ம ஃபர்ஸ்ட்டு சூஸ் பண்ற ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா இருக்கும்? ட்ரெயின். ஏன் அப்டின்னா நெறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ட்ரெயின சூஸ் பண்றதுக்கு உண்டான மெயின் ரீசனே ட்ரெயின்ல டாய்லெட் வசதி, அதாவது கழிப்பறை வசதி இருக்கும் அப்டின்ற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் நம்மளுக்கு நல்லா சூட்டபிள் ஆகும் அப்படின்றதுக்காகவே ரயில் பயணத்தை நம்ம அதிகமாக சூஸ் பண்ணுவோம். நம்பன்னு இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாருமே ரயில் பயணத்தை தான் சூஸ் பண்ணுவோம். பட் இருந்தாலுமே இந்த ரயில் பயணத்தில் டாய்லெட் வந்தது அப்படின்றத நம்ம நினச்சி பார்க்கும்போது, இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி எப்போத்துல இருந்ததுலாம் ட்ரெயினில் வந்தது அப்படின்னு தெரியுமா? ட்ரெயின், அதாவது இந்த தொடர்வண்டி சேவைகள் தொடங்கினதுல இருந்தே இந்த டாய்லெட் வந்துருச்சான்னு கேட்டால் கிடையாது. ஆக்சுவலி என்ன அப்படின்னா 1853ஆம் வருஷம் தான் இந்தியாவில் ரயில் சேவையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ட்ரெயின்லலாம் இந்த மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டி, கழிப்பறை வசதிகள் சுத்தமாக கிடையாது. எப்போ இவங்க இந்த மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1909ஆம் வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது அகில் சந்திரா சென் அப்படின்ற ஒரு ரயில்வே நிர்வாகத்துக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு முன்னாடி என்ன ஒரு இன்சிடென்ட்னா, அப்போது இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் இல்லாதப்போ இந்த ட்ரெயினில் போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ட்ரெயின் ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் நின்றுச்சுன்னா அந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கே இருக்க டாய்லெட்ஸை யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த ட்ரெயினை ஏறிடணும், இல்லைன்னா ட்ரெயின் மிஸ் ஆகிடும். இப்படி தான் இருந்துக்கிட்டே இருந்தது. அதாவது ட்ரெயினில் போகும்போது டாய்லெட் ஃபெசிலிட்டி எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ வரைக்கும் நம்ம பஸ்ஸஸில் எப்படி, அதாவது ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டல் நிறுத்தினாங்கன்னா அந்த ஹோட்டலில் இருக்க டாய்லெட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ட்ரெயின்லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்போனா இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி 1909ஆம் ஆண்டு வரைக்கும் இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரெயின் ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் நின்றுச்சுன்னா அந்த ஸ்டேஷனில் இறங்கி யார் யாருக்கு டாய்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போது நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது அந்த நேம் சொன்னோம் இல்லையா, சந்திரா, அதாவது அகில் சந்திரா சென் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு, இதே மாதிரி ட்ரெயினில் 1909ஆம் ஆண்டு அவர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு வயிறு சரியில்லாத ஒரு காரணத்தினால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதே மாதிரி ஒரு ஸ்டேஷன் வரும்போது இறங்கி டாய்லெட்டை யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அவர் வர்றதுக்கு முன்னாடியே ட்ரெயினில் ஹார்ன் அடிச்சிட்டாங்க. அவர் அதையும் பொருட்படுத்திட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாதியிலேயே டாய்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு பாதிலேயே போகணுமே அப்படின்னு அவசரமாக அவர் வரும்போது அந்த கையில் ஒரு பக்கெட்டு, அதுக்கப்புறம் அந்த வேஷ்டி அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஓடி வராரு ட்ரெயினில் ஏறணுமே அப்படின்ட்டு. அவர் ஓடி வர்றதை பார்த்துட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர், அப்புறம் ட்ரெயினில் இருப்பாங்க இல்லையா, இந்த இன்ஜின் டிரைவர் கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ட்ரெயினை ஸ்டாப் பண்ணலை. இவரும் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டு அவருக்கு ஒரு மன உளைச்சல் என்ன அப்படின்னா என்ன இது இப்படி ஆயிடுச்சு. இவர் கடிதத்தில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, நான் வரதை பார்த்துட்டு விசிலும் அடிச்சிருக்காங்க, நான் வரதை பார்த்துட்டே விசில் அடிச்சிருக்காங்க. அவர் நினச்சிருந்தா, அதாவது ட்ரெயின் கார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் நினச்சிருந்தா ட்ரெயினை நிறுத்திருக்கலாம். பட் ஆனால் ட்ரெயினை அவர் நிறுத்தலை. இது எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு இதாக இருக்குது எனக்கு அப்படின்ட்டு அவர் லெட்டர் எழுதி போட்டிருக்காரு. அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னா சரி ஓகே, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது ட்ரெயினில் இந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி இல்லாதது ஒரு இஷ்யூவாக இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1909ஆம் ஆண்டில் ஃபஸ்ட்டு அதாவது 50 மைல் தூரம் ட்ராவல் பண்ணுற ட்ரெயின்லலாம் டாய்லெட் ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ட்ரெயின்லையும் கிடையாது, 50 மைல் தூரம் ட்ராவல் பண்ணுற ட்ரெயின்ஸில் இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸை கொண்டு வந்திருக்காங்க. அப்போத்துல இருந்து இந்த போக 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 படிப்படியாக நம்ம முன்னேறி எல்லா ட்ரெயின்ஸ்லையும் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்க மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது தாங்க டாய்லெட் எடுத்துகிட்டு வந்ததுக்கு உண்டான ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுற ஒரு கடிதம். இந்த கடிதம் இப்போ வரைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மும்பையில் அந்த மியூசியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மியூசியத்தில் கூட இப்போ வரைக்குமே அந்த அவர் ரயில்வேக்கு எழுந்த கடிதம் இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன தெரியுமா பார்க்கணும், அதாவது என்னதான் 1909ஆம் ஆண்டு ட்ரெயினில் இந்த ஃபெசிலிட்டிஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாலும்
இந்த ட்ரெயின் ஓட்டுற டிரைவர்கள் இருக்காங்க தெரியுமா, நிஜமாலுமே அவங்களுக்கு 2016 வரைக்குமே அவங்களுக்கு அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்க. இன்ஜின்லேருந்து உள்ளெல்லாம் வர முடியாது, ட்ரெயின்குள்ளெல்லாம் வர முடியாது. இன்ஜின்றது ஒரு தனி கம்பார்ட்மெண்ட் மாதிரி. அவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டேஷன்லையாவது நின்னாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணி டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணிக்க முடியும் 2016 முன்னாடி வரைக்கும். ஆஃப்டர் 2016க்கு அப்புறம் தான் இந்த ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படின்ற ஒரு எட்டாக்கனி அப்படின்னு சொல்கிற விஷயம் இன்ஜின் டிரைவர்ஸ்க்கே வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. இது ஒரு என்ன சொல்கிறது, 1909ஆம் ஆண்டுலேயே பயணிகளுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் ட்ரெயின் ஓட்டுற டிரைவர்ஸ்க்கு கிடைக்கல அப்படின்றது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இல்லை. ஆனால் 2016க்கு அப்புறம் அவங்களுக்கும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ட்ரெயினில் எப்படி ஏசி ஃபெசிலிட்டிஸ், ஏசி கோச்சஸ்லாம் இருக்கோ அதே மாதிரி இன்ஜின்ஸ்லையும் ஏசி அளவுக்கு வந்துடுச்சு. இது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான். இன்றைக்கி இந்த விஷயத்தை நம்ம ஏன் பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணும்போது எதுக்காக இந்த ட்ரெயின் ட்ராவலை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டாய்லெட்ஸ்க்காக தாங்க. ஏன்னா வந்து சிரமமே இல்லாமல் நம்ம திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு இயற்கை உபாதை கழிக்கணும்னா நம்ம எங்கேயும் இறங்க வேணாம், போக வேணாம், ட்ரெயினில் டாய்லெட் இருக்கும், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ட்ரெயின் ஃபெசிலிட்டியை நம்ம வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணுவோம். இதுதான் மெயின் ரீசன். யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ட்ரெயினில் போனால் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கும், அதனால ட்ரெயினை சூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ எப்படி ட்ரெயினுக்கு வந்து இந்த மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்ததுன்னு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களோட ஆதரவு மற்றும் உங்களோட நண்பர்களோட ஆதரவு எல்லாமே எனக்கு தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.